இல்லை ஓகே இருக்கு. உங்களுக்கு நான் திருப்பி செக் பண்ணிட்டேன். நான் அன்றைக்கு சொன்னான் நம்ம நான் கஷ்டப்பட்டு இது உள்ள எடுத்துக்கொண்டாங்க. எடுத்துக்கொண்டு போய் பாதியில் வந்து ஃபோன் வந்து ஃபுல்லாக நின்றுடுது. ஏன்னு கேட்டால் ஸ்டோரேஜ் ஃபுல் ஆகிட்டான். அட கோதாரிக்க நமக்கு வந்த சோதனை என்னன்ட்டு பார்த்தா நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் எடிட் பண்ணிட்டு நாங்கள் ஸ்டோரோட ஏஜ் ஸ்டோருக்கு ஏஜ் வந்துட்டு பாங்க ஸ்டோரேஜ் அது வயசு போயிட்டு அதனால இப்போ ஞாபகம் இல்லையோ எங்களுக்கே இல்லை. அந்த சாப்பிட்றதுக்காக இருக்கு போகுது. இப்போ சாணம் கொஞ்சம் குறையிற நிலைமைக்கு வருது போல கிடக்கு. ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணு. ஏன்னா கொஞ்சம் சாணையே காலமைக்கு சாப்பாடு வச்சுருக்கோம். காலமைக்கு போகிற வேட்டா காலமே சாப்பாடு காலமே தான் பார்க்கணும். அடி சிங்கம் புயலாம் இப்போ இன்றைக்கு கொஞ்சம் சாப்பிட்டு நாளைக்கு கொஞ்சம் மிச்சம் வைக்குதா இல்லை தானே. இப்போ அடிச்சு அந்த உடனே முடிச்சிடும். அது பேருந்து வேற பசிக்கும் போது தான் வேட்டையாடும். அது மாதிரி தான் எங்களுக்கு இப்போ சாப்பாடு இருக்கா சாப்பாடை முடிச்சே தீரணும். அது வரையும் நித்திரை இல்லை. நித்திரையா ஏன் அவனுக்கு நித்திரை இல்லை? அப்படி என்ன பண்ணா நான் எனக்கு லைட்டை போடணும். இருட்டப்படுற மாதிரியே இருக்கு. உனக்கு இருட்டுன்ற பயமாச்சு இல்லை? அதோ லைட்டை பொருள் கேட்டு பாரு. ஐயோ லைட்டுக்கு சார்ஜ் இல்லையோ? மறுபடியும் முதலில் தான் மின்னாலு. ஆனால் அதுக்கு பவர் இல்லையாப்பா. அதை இங்கே பேசாமல் கூட பார்ப்போம். ட்ரை பண்ணி பார்ப்போம். இங்கே இருக்குல்ல பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மாட்டை கட்டி அதில் போடுறேன். ஐயோ எனக்கு தெரியாது. அதில் கம்பெனிண்டா எங்களோட மாட்டும் குட்டியும் போட்டுருக்கு ஊரில். எப்படா மாடு பண்ணு? எப்படா மாடு பண்ணு? நான் ஒரு பெரிய மாடு, நீ ஒரு பெரிய மாடு. இதை ஒரு பெரிய மாடு இருக்குமா? இப்போ பெரிய மாடுன்றிய பசு மாடா காளை மாடா? தண்ணி மாடு. பன்னி மாடு. பன்னி மாடு பாருங்க. நிலாவை கையில் பிடிச்சிட்டோம். நிலாவியா கையில் பிடிச்சிட்டோம். அது என்ன பாட்டு பாரு? அந்த பாட்டு தான். பாட்டு பாடு. இல்லாட்டி கருப்பு நிலா பாடு. கருப்பு நிலா. அது நிலா. இதுக்கு பேரு கோழி முட்டை. நிலாவியே பாருங்க பிடிச்சிருக்கல. ஓகே மச்சி, எனக்கு இந்த லைட் போதும். உனக்கு வேற லைட் கலங்குதடி மச்சி. இந்த லைட் எனக்கு ஓகே. அடே எனக்கு இதுக்கு ஓகே. நானே எனக்கு தேவையில்லை தானே. கருப்பினிலா நீதான் கலங்குவதே. நீ இந்த கிரிட்லாம் படுத்த அதுக்கு தட்டுங்க உணவு தான் தட்டணும். என்னதுக்கு? அடே இப்போ நிலவு பார்த்து மூங்கில் காற்று நீங்கள் அது ஒரு பாட்டு பார்க்க. மூங்கில் காடுகளே கவலைப்படாதீங்க. எனக்கு லிரிக்ஸ் தெரியல. தூங்குறது ஒரு மணி நேரம் தூங்குறது. ஆனா விளையாடுறது மறுநாள் வரையும் விளையாடுறது. கொஞ்சம் அது மேலாலயம் பத்தது இல்லை. இப்போ இதுக்கு மேலாலயம் அதுக்கு பிறகு தெரிஞ்சாத்தான். இது கூட்டம் பாட்டுக்கு பாடு பாட்டு பாடுவா. அதுக்கு நாங்க 2 பேரா இருந்த. நீ வந்து ஜாட்டி சுட்டதடா கை விட்டதடா வாழ்க்கை கெட்டதடா. ஐயோ அதாட்டிப்பா. திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து அடே இரவலாம். இப்போ என்ன பாட்டு போடுவோமா நைட்டு? இல்லை ஃபோனில் தான். இப்போ எஸ்பிபின்ற பாட்டு. எஸ்பிபின்ற பாட்டு. இவர் பிபி எஸ்பிபின்ற பாட்டு போட போறாரு.
I like SPB songs. கவலைப்படாதீங்க, நாங்கள் பாட்டை குழப்பறேன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிடாதீங்க. ஏன்னா எங்களுக்கு பாட்டுக்கு அடுத்த லிரிக்ஸ் தெரியும். எங்கிருந்தோ வந்த அன்பிது இன்னும் இப்போ பாட சொல்லி கேட்கும். உங்களுக்கு இப்போ நாங்கள் டூ ஹையாக வச்சுட்டோம் அந்த ஃப்ளேம்லங்க. இப்போ வந்துட்டு நாங்கள் இப்போ இது கடலை வச்சு சமைக்க மாட்டோம், செய்யாது. வலி வலி என்ன இப்போ வந்துட்டு ஃப்ளேம் போன இந்த தணல் தாங்காதா தாங்காதே கண்ணா தாங்க லைட்டாக எனக்கு இல்லை ஏன்டா வந்துட்டு இப்போ அது போடணும் முழுசு சிஸ்டம் போட்டுருமே. அதுக்கப்புறம் அதில் கலெக்டாக இருந்து அப்படி அதான் சொல்கிறேன். இப்போ வந்துட்டு எந்த இப்போ எங்களுக்கு இப்போ ஒருக்கா ஒன்றை வச்சு பார்ப்போம் எப்படி எப்படி பற்றிக்குதுன்ட்டு. நெருப்பு கொஞ்சம் அப்படி வந்தால் பிரச்சனை. நெருப்பு இப்படி வரக்கூடாது. அதான் இப்போ ஆனால் இப்போ இப்போ ஃப்ளேம் கொஞ்சம் குறைஞ்சாலும் ஓகே தான். ஆனால் எங்களுக்கு வந்துட்டு சேர்ந்து சமைக்க இல்லாமல் போயிடும் இல்லைங்களா. அந்த சின்ன இருக்கட்டும். ஆனால் அப்போ வந்து நாங்கள் நடிச்சாவமானாலும் சமைச்சு சாப்பிட மாட்டோம்ப்பா. மெதுவாக சமைப்போம். வானம் வந்து விட்டான் இதுங்களுக்கு இப்போ அடே இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம். இப்போ இதெல்லாம் திண்டு ஒன்றுல வச்சு போட்டு அதே பிந்து ஒன்றை வச்சு மேலால் மூடி போட்டு அடியில் வச்சு இப்போ வந்துட்டு அதுக்குள்ளே செப்பரேட்டாக அது அப்படி போடும். எல்லாத்தையும் ஒன்று போட்டு மூடி விட்டோம். மேலே அடியில் வைக்கலாம். கொஞ்சம் இதாக இருக்குது, சரிடுமா ஏண்டா இப்போ எங்களுக்கு பர்கர் சைடு இருக்கும், அது கொஞ்சம் கன்வீனியாக இருக்கும். மேலே எங்கேயும் நீங்கள் கவலைப்படாங்க. ஒரு அது எல்லாத்தையும் மட்டும் அடிச்சுடுவோம். அதை முயற்சி பண்ணி பார்ப்போம். முயற்சி பண்ணால் சமயத்தில் தலைபல வருமா வேலி நடத்துறது. தாய் லாம்பை கொடுப்பா, மூஞ்ச கரப்பாக இருக்குல்ல. உனக்கு லாம்பு தேவையில்லைன்றேன். ரெண்டு சுட்டாலும் சுட்டுருவாய் கலட்டி கொண்டே தெரியுது. சரி கரம் இவன் வாயில் விளக்கு மரம் வச்சு தேய்க்க. அப்படி கொள்ளி விட்டாச்சு. அது இப்போ மட்டும் சரி போட்டுட்டு இது அப்படி மேலே அழகாக இதுக்கு மேலெல்லாம் அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டா இப்படி அது அப்படியா ஆமாடா. ஆனால் இப்போ உள்ள எப்படி இப்போ கொழுப்புக்கு வந்துருமே சைடில் போட்டு இதுக்குள்ளே தீ போனாலும் தெரியாது. இங்கே மேலாலே கருகுது தெரியுது. எடுத்துட்டு இங்கே கருக்குது. அது கருக்குதுண்டா இப்போ வந்துட்டு நீ லைட் கையில் தான் போய் இதை எடுத்து பார்த்துட்டு சரி. நான் இது திருப்பி போடுறதுக்கு நிற்கிறேன். திருப்பி போடுறேன் அது கூட இருக்கு. ஐயோ முடியல சாம. அப்படியே பார்த்துட்டு தான் இப்படி வைக்க வேண்டாம். அதுவும் ரெண்டும் விளக்கு இல்லாட்டி ஒன்றை இப்போ வச்சுட்டு ஒன்று கொஞ்சம் தலை வைப்போம். அப்போ இந்த வெயிட் பண்ண திரும்ப போட்டேன். இந்த மக்களே பாருங்க, இவன் அடுப்புக்குள்ள கையை வச்சிருக்காங்க. நீங்க இந்த பார்க்க நீங்க பார்க்கல, எடுக்கிறதுல எடிட் பண்ண விட்டாங்க. எடுத்து பாருங்க.
அடுத்த முறை மச்சி நீங்கள் வரலாம் பாருங்க எப்படி என்ஜாய் பண்ணுவோம்னு பாருங்க. பாருங்க நாங்கள் யாரும் இல்லை எங்களுக்கு தடை போட. ஆமாம் ஆனால் எனக்கு கை சுட்டா இப்படி தான் இல்லை. இப்போ நாங்கள் இப்போ நெக்ஸ்ட் டைம் வரும்போது இன்னும் கொஞ்சம் எக்யூப்மெண்ட்ஸ் வேண்டிக்கிட்டு தான் வருவோம். இப்போ ஒவ்வொரு வாட்டி வரும்போதும் ஏதாவது ஒன்று வேண்டுறோம் இல்லைன்னு இல்லை. பட் இப்போ எங்களுக்கு எல்லாம் பெர்ஃபெக்ட் பண்ணணும்லங்கிற அதுவும் சைஸும் சின்னனாக இருக்கணும். ஏண்டா இப்போ ஆல்சோ வெயிட்டும் கம்மியாக இருக்கணும், கொண்டு தெரியணும்ல. சாலட் இப்போ பிச்சு போடுறேன்னு எடுத்தா மறந்துடாம அந்த லைட் எடுத்து உள்ள வச்சுட்டு அதோட உண்ட ஃபோனு இந்த பவர் பேங்க்கு உண்ட ஃபோன் சார்ஜ் ஆகிடுங்களா. அதுக்கப்புறம் போகுது. உலகம் ஜூஸியா தூசி என்று ரெண்டு மிளகாய் காணும். மண் மிளகாய் மட்டும். ஓகே காய்ஸ், இன்றைக்கு இரவு பொழுது முடிஞ்சுது. இப்போ நாங்கள் என்ன செய்ய வேண்டாம், நாளைக்கு கோதாரி இங்கே பூச்சின்னா ஒரு சிலந்தி ஒரு பூச்சியை கொண்டது எவ்வளோ கஷ்டம் பாரு. லைட்டாக போட்டால் பூச்சி தெரியும், நம்ம வந்தோம் நிற்கும். ஓகே காய்ஸ், இன்றைய பொழுது அப்படியே முடிஞ்சுது. நாங்கள் பெரும்பாலும் விடிய எடுப்போம்னு நினைக்கிறோம். விடிய அப்படி எடுக்க இல்லாட்டிக்கு உங்களை அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஆனால் விடிய பெரும்பாலும் எடுப்போம்னு நினைக்கிறேன், பார்ப்போமே. இப்போ நாங்கள் வந்து படக்க போகிறோம். நான் செட்டாக இங்கே ரெடி ஆகிட்டோம். இங்கே காணும், இங்கே ஸ்லீப்பிங் பேக் ரெடி, மேலே லைட்டு ரெடி, இங்கே சாப்பாடு படி சாப்பாடு எடுத்து வச்சுட்டோம். இங்கே குக்கர்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நாங்கள் உங்களை நாளை காலமாக சந்திக்கிறோம். ஆனால் பொழுது நல்லா தானே போச்சுது. இங்கே ஒன்று சத்தத்தை காணும், நித்திர வந்துட்டானோ ஒரு நித்திர வந்துருப்பான். ஓகே, உங்களை நாங்கள் மறுபடியும் ஓகே காஸ் முடிஞ்சுது. நாங்கள் உங்களை அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். ஏன்னா டயர்டாக இருக்குது. இன்றைக்கி மழை பெஞ்சு நல்லா சொதைப்பு விட்டுது விடிய. அதுவும் இல்லாமல் இங்கே டெண்டர்லாம் எடுத்துட்டோம், பேக் பண்ணியாச்சு. இங்கே ஆள் சாப்பிட்டு நிற்கிறாரு, காலம் சாப்பாடு சாப்பிட்டோம். இனி நாங்கள் பயணத்தை மேலே கொண்டு தொடங்குவோம். உங்களை நாங்கள் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், பாய் பாய். இன்னும் ரொம்ப சோகமாக போச்சு தானே, ரொம்ப டயர்டாக இருக்கும், அதனால ஓகே. உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். எனிவே